வீரா சீரியலில் ப்ரமோ வந்திருக்கு. ப்ரமோவில் கண்மணிக்கு தாலி பிரித்து கோக்குறாங்க. அந்த ஃபங்க்ஷனில் மாறனை வந்து வட விடாமல் எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு கண்மணி திட்டம் போடுறாங்க. வாங்க என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிட்டு பாருங்கள். ராமச்சந்திரன்ட்ட நம்ம வள்ளி போய் பேசுகிறாங்க. கண்மணிக்கு தாலி பிரித்து கோக்கும்போது அப்படியே வீராவுக்கும் கோத்துடலாண்ணா, 2 ஃபங்க்ஷனையும் ஒரே நேரத்தில் வச்சிடலாண்ணா, வர முகூர்த்தம் நல்ல முகூர்த்தமாக இருக்குது, அதிலே வச்சிடலான்னொன்னே, அதை நீயே முடிவு பண்ணிட்டியா, அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து சொல்கிற, என்னவோ பண்ணு, ஆனால் கண்மணிக்கு மட்டும்தான் நான் வந்து நிற்பேன், அந்த மாறன் பயலுக்கெல்லாம் நான் வந்து எதுலேயும் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேண்ணே அப்படின்னு சொல்லி வள்ளி வீரா கிட்ட போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனில் நீங்கள் உங்கள் தாலியை கோக்கும்போது கண்டிப்பாக மாறன் வந்து இங்கே இருக்கணும், அவனை இல்லாமல் எதுவும் இந்த தடவை தப்பு நடந்துடக்கூடாது, அப்போ தான் அண்ணன் வந்து நம்மளை வந்து மன்னிச்சு ஒன்று ஏற்றுக்க ஒரு வாய்ப்பு இருக்குது, அதனால் இந்த தடவை நம்ம கரெக்டாக வந்து பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த பக்கமாக கண்மணி போயிட்டுருப்பாங்க. அவங்க என்னவோ பேசுகிறாங்களே, என்னவோ பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி டோரில் வந்து நின்றுட்டு ஒட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. ஓ, இதான் உங்கள் பிளானா, இந்த மாறனை எப்படி நான் வரவிடாமல் தடுத்து நிறுத்துறேன்னு பாரு, இந்த தடவை இந்த ராமச்சந்திரன் வாயாலே இந்த மாறனை வந்து அசிங்கப்படுத்திறாரா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் அம்மாட்ட கண்மணி சொல்கிறாங்க. நாளைக்கு இந்த மாறனை வந்து இந்த ஃபங்க்ஷனில் வரவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கண்மணி பார்க்குறதுக்காக வீரா வராங்க. வந்து இங்கே பாரு கண்மணி, நீ வந்து இந்த ராகவன் மாமாவை ஏற்றுக்கிட்டு நீ சந்தோஷமாக இனிமேல் வாழ வழியை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, இந்த குடும்பத்துக்கு வந்ததே இந்த குடும்பத்தை அழிக்க தான், அதை விட்டுட்டு இந்த குடும்பத்தில் நான் வாழ்கிறதுக்காகலாம் இந்த தாலியை கட்டிட்டு வரல, நீ இந்த மாறனை விட்டுட்டு நம்ம வீட்டில் போய் இருக்கிற வழியை பாரு, நான் உனக்கு வேற ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் வீரா, நீ ஏன் இங்கேயே இருக்கணும்னு நினைக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு கண்மணி, உனக்கு வந்து ராகவன் மாமா ரொம்ப நல்லவருன்னு புரிஞ்சு அவரை நீ ஏற்றுக்கிட்டு நீயே வாழ போகிறவர், நான் வாழ வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். நாளைக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை ஏற்பாடு பண்ணி வச்சுட்டா சரியாக போச்சு அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து கண்மணிகிட்ட சொல்கிறாங்க. ஓ, அப்படி ஆயிடுச்சா, அந்த அளவுக்கு போயிட்டியா, சரி அதையும் பார்க்கலாம், நான் வந்து இந்த ராகவனை என்றைக்குமே ஏற்றுக்க போகிறதில்ல புருஷனா, தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சவால் விட்டுட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே கிளம்பி தாலி பிரிச்சுற ஃபங்க்ஷன் கோயிலில் வச்சுருக்காங்க. அங்கே வந்து எல்லாம் கூடிடுறாங்க. கண்மணிக்கு ஃபஸ்ட்டு தாலியை பிரித்து கோத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாலி பிரித்து கோக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாறனை வந்து தேட ஆரம்பிப்பாங்க. வீராவுக்கு கோக்கணும் இல்லையா அப்படின்ட்டு மாறனை வந்து தேடும்போது மாறன் அங்கே இருக்க மாட்டார். அப்போ வந்து ராமச்சந்திரனுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிருவார். இந்த பயலை பற்றி எனக்கு தெரியாதா, இவன் வந்து உருப்படாதவன், நான் அப்போவே சொன்னல வள்ளி உங்ககிட்ட, இவனை வந்தால் ஃபங்க்ஷனே வைக்க வேணாம் அப்படின்லாம் சொன்னல, இவன் இப்போ என்ன பண்ணியிருக்கான் பற்றியா, இங்கே எல்லோரும் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், ஐயா எங்கேயோ போயிட்டார் பற்றியா, இந்த மாதிரி தான் இவன் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைண்ணா, அவன் வந்து காரணத்தோடு தான் எங்கேயாவது போயிருப்பான், வந்துடுவாண்ணா, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு வள்ளி சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே எங்கே மாறனை காணோம் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு வள்ளி, நீ என்னவோ பண்ணு, இதெல்லாம் வந்து எனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆகி இந்த ஃபங்க்ஷன்லேயே நான் இருக்க மாட்டேன் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கிளம்புறாரு. கண்மணி வந்து அவன் கண்டிப்பாக வரப்போகிறதில்ல, இதுக்கு மேலேயா வரப்போகிறான், அதான் நேரம் ஆயிடுச்சே, இனிமேல் அவன் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ராஜேஷ் அம்மாட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. அதோட இந்த ரிவ்யூவை முடிச்சிருக்காங்க. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.